ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10K ஒர்த் உள்ள அனிமே ஆக்ஷன் வீடியோஸ் தான். ஸோ அவங்க ஓனாக காமிச்சிடலாம். இதில் கூட ஒரு சில ஆக்ஷன் வீடியோஸ் தான் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ இதில் என்னென்ன வாங்கிட்டு தான் காமிக்கிறேன் இந்த வீடியோவில். ஓகே, ஃபஸ்ட் ஆக்ஷன் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஜோர் ஆக்ஷன் வீடியோ தான். பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 1790 rupees. பண்ணுங்க, ஜோர் ஆக்ஷன் வீடியோ பார்க்கவே சூப்பராக இருக்குது. பாருங்கள், ஓரளவு கொஞ்சம் சின்னது தான், பட் பார்க்க நல்லா இருக்குது. 2 ஹெட்டு பார்த்தீங்கன்னா வரும். இந்த 3 சோட பார்க்க நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, இதை வந்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா வருது. இந்த பாக்ஸ் வந்து உள்ளே பார்த்துடலாம். இதில் உள்ள ஆக்ஷன் கேஸ் மட்டும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, எஸ் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜோரோ தான். பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது ஜோரோ. ஓகே, பட் ஜோரோவோட அந்த ஸ்வாட் மட்டும் லைட்டாக வளைஞ்சிருச்சு. நம்ம நேராக்கிடலாம். எஸ், ஜோரோ ஆக்ஷன் வேறு பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. கையில் பார்த்தீங்கன்னா ஸ்வாடை பார்த்தீங்கன்னா மாட்டிடலாம். மாட்டியாச்சு. எதுனா ஜஸ்ட் இப்படி உட்கார வைக்கிற மாதிரி, இந்த ஒரு பில்லோ மாதிரி இருக்கிறதுல உட்கார வைக்கிற மாதிரி பார்க்க நல்லா இருக்குது. நம்ம ஜோரோ ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். பாருங்கள், அந்த கலர்ஸ் அப்புறம் டீட்டெயில்ஸ் அவருக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரில, பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் பாருங்கள், டீட்டெயில்ஸ் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டிச்சு மாதிரி படக்கிற டீட்டெயில்ஸ் தான் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா கலர்ஸ் அப்புறம் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவு வெயிட்டாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரப்பர் தான், ஃபுல்லி ரப்பர். அவ்வளோ நல்லா வெயிட்டாகவே இருக்குது. நல்லா இது பார்த்தீங்கன்னா அந்த பில்லோ பார்த்திங்கன்னா ரப்பர் தான், பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிற மாதிரி. ஓகே ஓகே, வச்சாச்சு. இதெல்லாம் ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா லூஃபி தான். இது பார்த்தீங்கன்னா 950 rupees. ஓகே, பாருங்கள், இந்த லூஃபி உட்காந்துருக்க மாதிரி தான் பார்க்க நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த லூஃபியோட அந்த ஃபேஸ் மட்டும் பாருங்கள், சூப்பராக டீட்டெயில்டாக இருக்குது. நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த ஐஸ் தான் சூப்பராக கலர் பண்ணியிருக்காங்க. அந்த கேப்புமே பார்க்க நல்லா இருக்குது. ட்ரெஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக சொல்கிறதுக்கு மாதிரி மாதிரி ரஃப்பாக சூப்பராக இருக்குது. இந்த ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரப்பர் தான், நல்லா இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது கூட இந்த ஸ்டாண்டாக வராது. இது வந்து உட்கார வைக்கிற மாதிரி தான். உட்கார வச்சாச்சு. நம்ம அடுத்த ஆக்ஷன் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இருக்குது. எந்த ஆக்ஷன் இருக்குன்னு கரெக்டாக தெரில. ஓகே, அடுத்து நான் ரொம்ப நாள் ஒரு வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. கரெக்டாக தெரியல என்ன வாங்கியிருந்தேன். எனக்கே ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி ஆச்சரியமாக தான் இருக்கும், நம்ம இதெல்லாம் வாங்கியிருக்கோமான்னு. ஸோ அவங்க கூட சேர்ந்து வித்தியாசம் பார்க்குற மாதிரி தான் எனக்கும். ஓகே, இது பார்த்திங்கன்னா ராக்லி. என்னோடய கலெக்ஷனில் இருக்க ஃபஸ்ட்டு ராக்லி ஆக்ஷன் இருக்கிறது தான். நம்ம போன வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு மைட் காய் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா என் கலெக்ஷனில் இருக்க ஃபஸ்ட்டு மைட் காய். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ராக்லி. இது பாருங்கள், ராக்லி பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. எனக்கு நருட்டோ சீரிஸில் பார்த்தீங்கன்னா ராக்லி ரொம்ப ஒரு பிடிச்ச கேரக்டர். இந்த காராவோட ஃபைட்லேருந்து எனக்கு ராக்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். சூப்பராக பாருங்கள், போஸ்டாக இருக்கட்டும், அந்த ஆக்ஷனோட குவாலிட்டி கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த ஹேரில் உள்ள அந்த டீட்டெயில்டாக இருக்கட்டும், ஃபேஸோட டீட்டெயில்ஸு பாருங்கள், அதெல்லாம் சூப்பராக கொடுத்துருவாங்க. அந்த ட்ரெஸ்ஸு பேண்டிலோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அதெல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ரப்பர் தான், ஓரளவு நல்லா வெயிட்டாகவே இருக்குது. பார்க்க நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த ஆக்ஷனோட பேக் சைடு பாருங்கள், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. என்னோடய ஆக்ஷனுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ராக்லி ஆக்ஷனுக்கு பார்க்க சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ஒரு உரமாக வச்சிடலாம். அடுத்த ஆக்ஷன் ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நருட்டோட ஹாஃப் ஆக்ஷன் வேறு தான். இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரப்பர் தான், நல்லா இருக்குது. ஓகே ஓகே, இது மட்டும் ரப்பர் கிடையாது, அந்த நருட்டோட பாடி மட்டும் ரப்பர் கிடையாது.
மற்றபடி அந்த ஃபேஸ் அப்புறம் ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா ரப்பர் தான். அப்புறம் பின்னாடி இருக்க இதுவும் பார்த்தீங்கன்னா ரப்பர், பட் இந்த பாடி மட்டும் ரப்பர் கிடையாது. இது என்னன்னு தெரியல, கல் மாதிரி இருக்குது தொடுறதுக்கு. ஐ திங்க் க்ளேயாக கூட இருக்கலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1870. எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. கட் ரேட் நான் 1500 சம்திங் தான் வந்துச்சு. இப்போ பார்க்கலாம். நான் இந்த ஆக்ஷன்லாம் நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலில் இருக்க சிட்டி ஃபேன்சி அப்படிங்கிற ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். ஓகே, நாங்கள் இந்த ஷாப்போட ஒரு ஃபோட்டோ மட்டும் போடுறேன், இந்த லொக்கேஷனோட ஒரு ஃபோட்டோ. இப்போ இந்த ஆக்ஷன் எல்லாம் பார்க்கலாம் பாருங்கள். இந்த லீஃப் இதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்குதுங்க, அந்த பேஸில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸோட டெக்ஸ்டர்ஸ்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. அப்புறம் ட்ரெஸ்ஸோட ஷேட் பாருங்கள், லைட்டாக எல்லோ இந்த ஆரஞ்சு ஷேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேர்லேயும் கொடுத்து ஃபேஸ் பார்த்திங்கன்னா சரியான டீட்டெயில்டாக இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் ஃபேஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தட்டுறதுனால டீட்டெயிலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறது. அந்த கண்ணில் பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஓகே, நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த பாக்ஸில் ஆக்ஷன் வேஸ் அவ்வளோதான். இப்போ அடுத்து வாங்கியிருக்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லெஜெண்ட் ஆஃப் ஓக்ஸ் மெஷின் ஏதோ ஒரு ஆக்ஷன் இருக்காங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, பட் அந்த ஆக்ஷன் ஒரு பார்த்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இது வேறு பெருசு ஏதோ கேம் நினைக்கிற சம்திங், ஏதோ கேமில் உள்ளதாக இருக்கலாம் தெரியல. கிரிட்டிக்கல் ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்குது. ஓகே, இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 3000 rupees. பட் எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு, 1800 சம்திங் தான். ஸோ ஓகே, இது பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இது மாதிரி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா தனி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணலாம். எனக்கு இது என்ன கேட்டதுன்னு தெரியாது, பட் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஓரமாக வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி மெக்ஃபார்லன் டைப்ஸ் தான். ஸோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது நம்ம அடுத்த பற்றி ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிக் ஷாக் அப்படின்னு ஒரு ஆக்ஷன் ஃபிகர். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னன்னு சொல்லி எனக்கு தெரில. ஆக்சுவலி இது டிசியில் ஒரு கேரக்டர் தான், நான் ஆக்சுவலி பார்த்தது கிடையாது. ஓகே, நியூ 52ன்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. பேக்கில் பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2900 rupees. பார்க்க நல்லா இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மெக்ஃபார்லன் தான் பாருங்கள், ஃபார்லன் டாய்ஸ். பார்க்க நல்லா இருக்குது. ஸ்டாட்டிக் ஷாக் பரவாயில்ல. இதே மாதிரி நம்ம ஓரமாக வச்சிடலாம். பார்க்கலாம். இதே மாதிரி தனியாக ஒரு அன்பாக்சிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுறோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ பற்றி போடுறது பார்த்தீங்கன்னா கியர் 5 லூஃபி ஆக்ஷன் இருக்கிறதான் பாருங்கள். கியர் 5 லூஃபி ஆக்ஷன் இதை பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். என்னை பார்க்க சூப்பராக இருக்கும் அந்த ஆக்ஷன் கியர். இது நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் பீஸில் உள்ள ஒரு சில கேரக்டர் தான் கரெக்டாக தெரில என்னென்னு. ஆக்சுவலி இதோட ஸ்டாண்ட், அப்புறம் அவங்களோட ஸ்வாடு, அப்புறம் கேப்பெல்லாம் வருது. எனக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லூஃபி கணக்கு தெரியுது பாருங்கள், லூஃபி. மற்றபடி என்னன்னு கரெக்டாக தெரில. இதுக்கு வந்து நான் தனி வீடியோ பார்த்தீங்கன்னா சேனலில் போடுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில். சரி, இப்போதே நான் வாங்கியிருக்கேன் இந்த எல்லா ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா வச்சு ஃப்ரெண்ட் ஸ்டார்ட் பண்ண காமிக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நான் நெக்ஸ்ட் சூப்பரான அன்பாக்சிங் தான் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் கைஸ்.